இந்த சின்ன விஷயம் பண்ணனால கஸ்டமர் கிட்டத்தட்ட 20,000 கிட்ட சேவ் பண்ணியிருக்காங்க. ஐஃபோனோட 17ல மேலே உள்ள கிளாஸ் மட்டும் உடஞ்சி பிளாக் ஸ்பாட் எக்ஸ்பெண்ட் ஆகிட்டே போயிருக்கு. கஸ்டமருக்கு நம்மளோட வீடியோஸ் ஃபீல்டில் வந்தனால அந்த வீடியோவை பார்த்து நம்ம ஷாப்பை விசிட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு டிஸ்பிளே மாற்றாமல் மேலே உள்ள கிளாஸ் மட்டும் மாற்றி கொடுக்கணும். ப்ரோ நான் அப்ராட் போல எனக்கு 2 ஹவர்ஸில் ஃப்ளைட் இருக்குது, நீங்கள் எனக்கு ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் ஃபோன்ஸில் இந்த மாதிரி கிளாஸ் உடஞ்சிருந்து பிளாக் ஸ்பாட் வந்தாலும் பிளாக் ஸ்பாட் எக்ஸ்பெண்ட் ஆகாமல் நாங்கள் கிளாஸ் மாற்றி கொடுத்துட்ருக்கோம் எல்லா மாடலுக்குமே. ஐஃபோனை பொறுத்த வரைக்கும் லேசர் மெத்தடில் அடிக்கிறதுனால 100% சேஃபாக கிளாஸ் கழட்டிக்கலாம். ஸோ உங்கள் ஃபோன்ஸில் இந்த மாதிரி கிளாஸ் உடஞ்சிருக்கு கீழே கமெண்டில் போட்டு விடுங்க. தாராளமாக கிளாஸ் மட்டும் நான் மாற்றி தரேன் ரொம்பவே கம்மியான ப்ரைஸில். இந்த வீடியோ கிளாஸ் உடச்சி யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கிளாஸ் மாற்றினா எல்லாமே பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். ஃபேஸ் ஐடியிலேருந்து 120 ரெஃப்ரிஜரேட்டர்லேருந்து எல்லாமே ப்ராப்பராக ஒர்க் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணலாம். பெஸ்ட் வேஸில் பண்ணி கொடுத்துறேன்.